வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து போட்டின் வந்திருக்கோம். திருப்பரப்பு ஃபால்ஸில் நாங்கள் போட்டின் வந்துட்டு இருக்கோம். பாருங்க, போட்டினோட டிரைவரை பாருங்க. வண்டி வந்து இப்போ சுமார் எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னா, சுமார் வந்து 1500 ஸ்பீடில் போக வேண்டியது. ஆனால் அந்த இதில் வந்து போகாம இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல. பெட்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லாம் இருக்க. இந்த போட்டின் போகும்போது எனக்கு ஒரு இது அதாவது ஒரு பாட்டு தோணுதுங்க. புதிய வானம் வானம் புதிய பூமி பூமி. சரி மக்களே, அடுத்த இதில் போகும்போது அடுத்த ஒரு வீடியோ